ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான பீச் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பீச் வந்து கனெக்டிகட்டில் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த ட்ரிப்பில் நான் என்னென்ன பிளேசஸ் கவர் பண்ணுறேன்றதை இந்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். கிளைமேட் ரொம்ப சன்னியாக தான் இருக்குது. இப்போது ரொம்ப சூடு அதிகம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி காலியாகிடுச்சு. அதுக்காக தண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கடைக்குள்ளே வந்திருக்கோம். ஸோ இது ஒரு சூப்பர் மார்க்கெட்டு, ஷாப் ரைட்டுன்னு சொல்லிட்டு வால்மார்ட் மாதிரி. ஸோ நம்ம தண்ணி எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்பலாம். இந்த கேக்லாம் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் செஞ்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால சும்மா கேப்சர் பண்ண உங்களுக்கு காட்டுறதுக்காக. இது வந்து ஹைவேஸ்லேருந்து பீச்சுக்கு போகிற ரூட்டு. கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வைல்ட் ஹேவன் ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு பீச் ஏரியா இருக்குது. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். இப்போது நம்ம பார்க்கலாம் அங்கே பீச் எப்படி இருக்குன்னு. கூட்டம் இல்லை அப்படின்னா கொஞ்சம் நேரம் பீச்சில் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம நெக்ஸ்ட்டு பிளேஸ் போகலாம். இந்த பார்க்கிங் வந்து இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அந்த ரெஸ்டாரண்ட்டோட பார்க்கிங். பீச்சோட பார்க் கொஞ்சம் ரொம்ப லாங்கில் இருந்தது. அதனால் நாங்கள் இங்கேயே பார்க் பண்ணிட்டோம். ஃபுல்லாகவே பேக் வாட்டர் மாதிரி தான். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அந்த கல்லெலாம் போட்டு வச்சுருக்காங்க, நம்ம ஊர் மாதிரி. பேசும்போது கொஞ்சம் வின் நாய்ஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது பீச்சுன்றதுனால காற்று அதிகமாக இருந்தது. கிட்டத்தட்ட கனெக்டிகட்லேருந்து ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவலு. நல்லாயிருக்கு. அவ்வளோவா ரொம்ப ரஷ் இல்லை. இங்கே தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா அலை இல்லை. அதனால் சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து விளையாடலாம், குளிக்கலாம். நிறைய பேர் ஃபேமிலியாக வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த கல் பார்த்தீங்கல்ல, அந்த கல்லில் வந்து லாஸ்ட்டு இந்த எண்டு வந்துட்டாங்க. ஸோ இதான் வந்து அந்த கடைசி கல். சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காசிமேட்டில் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கடலுக்குள்ள கல் மாதிரி, அதே மாதிரி டைப் தான் இதுவும். ரொம்ப வித்தியாசம் இல்லை. ஆனால் இங்கே கல் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய கல்லாக போட்டிருக்காங்க. ரொம்ப கேப் இருக்குது. ஈஸியாக நடந்து வர முடியாது. கொஞ்சம் தாண்டி தாண்டி தான் வரணும். அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த கல் வந்து நம்ம அந்த எண்ட்லேருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கோம் நம்ம இப்போது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கல்லில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேப்லாம் இருக்குது. ஸோ இங்கே வந்து நடக்க முடியாது. நம்ம ரொம்ப பார்த்து தான் நடக்கணும். கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட ஸ்லிப் ஆகிடும். இங்கே இந்த கடைசியில் இருந்த பாறைலாம் கொஞ்சம் ஸ்லிப்பரியாக தான் இருந்தது. ஏன்னா தண்ணி பட்டு கொஞ்சம் பாசி பிடிச்சிருந்தது. ஸோ இப்போ மறுபடியும் நான் அந்த கரைக்கு அந்த ரெண்டு போகிறேன். சிப்பி பாருங்களேன் எவ்வளோ இருக்குன்னு. சன்செட் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய பேர் பெட்ஸோட கூட வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது கிளம்பலாம். இங்கேருந்து இப்போ கரையை நோக்கி நடந்துகிட்ருக்கேன். ஸோ இப்போயே பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சு பாருங்கள். மணி வந்து இப்போது 8:15 ஆகிடுச்சு கரெக்டாக. ஸோ 8:15 பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ தான் ஆனால் நிறைய பேர் வராங்க பீச்சுக்கு.
போகிற வழியில் பெட்ரோல் ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு பங்க் நிறுத்தியிருந்தோம். ஸோ அதோட ஷாப் இன்டீரியர் சும்மா நான் உங்களுக்காக ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் அப் மாதிரி கேப்சர் பண்ணேன். இங்கே டைனிங் எல்லாமே இருக்குது, உள்ள எல்லா பொருளும் கிடைக்குது. மேக்ஸிமம் சாப்பிட்ற பொருள் நிறைய சின்ன சின்ன ஸ்டால் மாதிரிலாம் கூட இருக்குது. சானிடைசர் பாட்டில் பாருங்களேன் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெட்ரோல் போட்டாச்சு. இந்த வீடியோ என் கூட ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டேக் கேர், பை.